கிருஷ்ணா மாதாஜி. நம்ம மோகன்தாஸ் பிரபு ரொம்ப சிக்கா இருக்காங்க, அவருக்காக ஒரு பிரேயர். கண்டிப்பா மாதாஜி, எல்லாருமே ப்ரே பண்ணுங்கோ. ஸோ வென்யார் நீங்க சாண்டிங் பண்ணும்போது ஒரு மாலை, ஏன்னா அவருக்கு அண்டர்வென்ட் சம் சர்ஜரி அண்ட் தென் அதுல இருந்து அவரு இன்னும் அது ஃபுல்லா கியூர் ஆகல அவரு. அகெயின் ஹி ஹஸ் பீன் ரீஅட்மிட்டட் இன் ஹாஸ்பிட்டல் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அதனால அவருடைய ஆரோக்கியம் நல்லபடியா இருந்து மீண்டும் அவரு திரும்பி வர்றதுக்கு ஒரு பிரார்த்தனைகள் நீங்க எல்லாருமே வைங்கோ. தேங்க்யூ மாதாஜி ஃபார் ரிமைண்டிங். இட்லி உங்ககிட்ட இந்த க்ளோஸ் சர்க்கிள் இங்க மட்டும் சொல்லணும்னு நினைச்சேன் நான். ஏன்னா காலையில பாகவதம் கிளாஸ்ல சொன்னா அவ்வளோ நல்லா வராதுங்கிறதுக்காக சொல்லலை நானு. பட் அமங் த சர்க்கிள்ஸ் ஒன்லி நீங்களே பேசிண்டு அவர் நல்லபடியா குணமாகட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகள் நீங்க வைங்க. வாட் எவர் இட் மேபி, நமக்கு கண்டிஷன் கிடையாது. பட் இஸ் டெக்ஸ்டட் மீ. ஓகே. அதனால வந்து நேத்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரே தான் அந்த இதுவும் போட்டிருந்தார். மீட்டிங் நான் போடணும்னு நினைச்சா அதுக்குள்ள அவரே போட்டார். இன்னைக்கு நாளை இந்த 25th உங்களுடைய டெஸ்ட் பத்தி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु भागवतमः श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओमादिमृन्दस्य ज्ञानान् मिलितं येन तस्मै गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा सीमापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। ஓகே. நாம இப்போ எத்தனாவது ஸ்லோகம் படிச்சிட்டு இருந்தோம் போன வாரம்? நம்ம மாதாஜி 13 சொல்லுங்க மாதாஜி. அப்படியா? இப்ப நம்ம அவதாரங்கள் படிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? டூயிங் தி அவதாரஸ். நாபி மகாராஜன். எஸ். சோ நாபி அத பத்தி நம்ம இப்போ 4th கண்டால இனிமே படிப்போம் இல்லையா? நாபி படிச்சாச்சு. நாபியோட மகன் தான் வந்து அங்காவுடைய மகனா நாபியோட மகனா? ரெண்டுத்துல ஏதோ ஒரு, நம்ம இப்பதான் ரீசெண்டா படிச்சோம். ஐ திங்க் அங்கா நாபியோட நாபி அண்ட் மேரு. ஐ திங்க் அங்காவுடைய மகன் தான் நாபி. நாபியுடைய மகன் தான் வந்து வேணன் இல்லையா? சோ அவன் தான் அறமற்ற பழக்கங்கள்ல இருந்தவன். சோ அவனை வந்து ரிஷி முனிகளால வந்து மந்திரம் உச்சாடனத்திலேயே வந்து அவன் கொல்லப்பட்டான் இல்லையா? அவருடைய மகன் தான் இப்போ நாம படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிருத்து மகாராஜா இல்லையா? அந்த வம்சம். சோ இவங்க யாரு? துருவ மகாராஜாவுடைய பரம்பரை இல்லையா? சோ அப்படின்னா ஸ்வயம்பு மனுவனுடைய 2 புதல்வர்கள்ல ஒருத்தர் உத்தானபாதனுடைய வம்சம். அடுத்து நம்ம படிக்கக்கூடிய கேண்டோ எல்லாம் வந்து பிரியாவர்த்தருடைய வம்சத்தை பற்றி படிப்போம். சோ அங்க ரிஷபதேவரை பற்றி படிப்போம். அடுத்து பரத மகாராஜா பத்தி படிப்போம் இல்லையா? அவருடைய இன்கார்னேஷன்ஸ் இல்லையா? மறுபிறவி பத்தி படிப்போம் இல்லையா? மானாக அவதரிக்கிறது, மீண்டும் வந்து ஜடபாரதராக வர்றது, இதை பத்தி எல்லாம் நம்ம நிறைய படிப்போம். அப்புறம் 5th கேண்டோ நம்ம இந்த அண்டம் எப்படி ஸ்ட்ரக்சரல் எப்படி இருக்குன்றத வந்து நாம கண்டிப்பா படிப்போம். ஸோ கோலோக சார்ட்டை நீங்க டீட்டெயிலா படிக்கணும்னா 5th கேண்டோல தான் வருது. லாஸ்ட் சாப்டர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃப்ரம் ஒரு 18-19 சாப்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கால்குலேஷன்ஸ் தான். ஓகே. மேலும் அதுக்கு முன்னாடி கூட வந்து கால்குலேஷன்ஸ் இருக்கும். ஆனா அங்க வந்து
டிவிஷன்ஸ், மேஜர் டிவிஷன்ஸா வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா ரொம்ப மைன்யூட்டா வந்து இவ்வளவு நீளம் அப்படின்னா இந்த இத்தனை யோஜனங்கள், ஒரு கிரகமும் வந்து ஆஹ் அதாவது சென்டர் பாயிண்ட் அப்படின்னா பிவட்ன்னு சொல்லுவாங்க, அப்படின்னா அச்சு இல்லையா? சோ துருவலோகம் தான் அச்சாக இருக்கிறது. சோ துருவலோகம் எங்க இருக்கிறது? அதாவது நம்ம மேல இருக்கக்கூடிய விஷ்ணு லோகத்துல இருக்கிறது இல்லையா? அதாவது இங்க இருக்கக்கூடிய சிறிய பார்க்கடல் தான் வந்து விஷ்ணு லோகம் இருக்கக்கூடிய சீரோதக சாய் விஷ்ணு இருக்கக்கூடிய இடம். அதுலதான் வந்து துருவலோகமே இருக்கிறது. துருவலோகம் தான் அச்சாணி இந்த பௌதிக உலகத்திற்கு. மேலும் எல்லா அதாவது கிரக அமைப்புகளுமே வந்து அந்த அச்சாணியோட வந்து தொடர்பு இருக்கு எப்படிங்கறத வந்து இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு ஓமையோட அந்த இடத்துல எப்படி உங்களுடைய ஸ்லோகமும் ரொம்ப பெருசா இருந்ததோ, இன்னைக்கு இங்கிலீஷ்லயுமே அது மாதிரி பெருசா தான் இருந்தது. ஏன் அந்த ஸ்லோகம் சோ அங்க முடிச்சுட்டு அப்படியே டக்குன்னு உங்களுக்கு ஜாயின் ஆன மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அதுல வந்து எவ்வாறுனா அது காற்றுடைய தன்மை, காற்று வந்து எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், எந்த அழுத்தத்தோட வந்து அந்த கிரக அமைப்பு வந்து ஒரு வட்டத்திற்குள்ள வந்து இருக்கும், அதே மாதிரி அது சுற்றியும் வரும். எதனால் அது அது வந்து தள்ளப்படுகிறது, அந்த காற்றினால் வந்து தள்ளப்படுகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா. இதெல்லாம் வாசிக்கும் பொழுது இறைவனுடைய படைப்புல வந்து நம்ம சயின்ஸ்ல வந்து கிராவிடேஷனல் புல் எல்லாமே படிக்கிறோம் இல்லையா, புவி ஈர்ப்பு சக்தி அப்படிங்கறதெல்லாம் படிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அந்த புவி ஈர்ப்பு சக்தி கூட வந்து இறைவனால வந்து அவருடைய ஆற்றலாலதான் இதெல்லாம் இயங்கின்னு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அந்த அந்த இதெல்லாமே நம்ம படிப்போம். இதுல இந்த சங்கர்ஷ்ணர் இதெல்லாம் கூட அதுல வர்றதை உண்டு, நம்ம படிப்போம். ஆனா பெரிய லெவல்ல இருக்காதனா, இந்த அளவுக்கு இருக்காது, இங்க படிக்கிற அளவுக்கு இருக்காது. ஸோ இட் வில் பி டோட்டலி டிஃபரெண்ட். கிரக அமைப்பு இப்ப எப்படி பரத வருஷா இல்லையா, அதுக்கப்புறம் இலா வருஷா இப்படிலாம் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரக்சரல் இந்த பௌதீக உலகம் ஒரு அண்டத்திற்குள்ள எப்படி இருக்கு, அதே மாதிரி 28 நரக உலகங்களையும் பத்தியும் படிப்போம். கடைசி அத்தியாயம் அதுல வந்து 31வது அத்தியாயம் வந்து நரக 28 நரக உலகங்களை பற்றி சொல்றதுதான். ஓகே, இத்தனையுமே நாம படிக்கத்தான் போறோம். இதுல எத்தனாவது சாப்டர்? 6th. நம்ம இங்க இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் இங்க படிச்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம வில் என்டர் இன்டு த ஸ்லோகாஸ். ஓகே, ஸோ நாரத முனி. ஸோ மூன்றாவது, அதாவது தேர்ட் எம்பவர்டு இன்கார்னேஷன் வந்து நாரதர். அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், இங்கதான் படிச்சுட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன், இஃப் ஐம் ரைட். கர்ப்போதகசாய் விஷ்ணு இல்லையா, அவருடைய விரிவங்கம் வந்து க்ஷீரோதகசாய் விஷ்ணு, அடுத்து வந்து பிரம்மரிலிருந்து சிவன் இல்லையா, இப்படி இத்தனை பேருமே வந்து படைக்கப்படுறாங்க இல்லையா. பிரம்மா 2ஆம் படைப்பை வந்து மேற்கொள்கிறார், அதாவது ஜீவராசிகள் படைக்கக்கூடியதை வந்து பிரம்மர் படைக்கிறார். அடுத்து நம்மள எல்லாரும் ரட்சிக்கிறது வந்து விஷ்ணு பகவான், அதாவது க்ஷீரோத கஷாய் விஷ்ணு. அடுத்து பிரம்மருடைய ஆக்ஞா சக்கரத்துல இருந்து சிவபெருமான் இல்லையா. இவங்க 3 பேருமே 3 குணாதிசயங்களுக்கு அதிபதி. அதனாலதான் குண அவதாரங்கள் இங்க நாம படிச்சோம். சோ முழுசுமே கோலோகா சார்ட்ல படிச்சது எல்லாமே குண அவதாரங்களை பற்றி தான். மேலும் இந்த அண்டங்களுடைய படைப்பு எப்படிங்கிறத பத்தி படிச்சோம் நம்ம. சோ 5வது ஸ்லோகம் பகவான் உடைய வெவ்வேறு விதமான, அதாவது அவதாரங்கள் அதை பத்தி இங்க படிக்கிறோம். புருஷாவதாரம் முடிச்சாச்சு, குணாவதாரமும் நம்ம முடிச்சாச்சு இல்லையா, 2 முடிஞ்சாச்சு. அடுத்து லீலா அவதாரங்கள்ல என்னெல்லாம் படிக்க போறோம்? மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வாராக அவதாரம், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம். இவ்வளவுதானா பகவானுடைய விரிவங்கங்கள்? இவ்வளவுதான் அவருடைய அவதாரங்கள்லாம் கிடையாது, அன்லிமிட்டெட். ஆனா சிலது மட்டும்தான் நம்ம ஸ்பெசிபிக்கா வந்து வாசிக்கிறோம். அடுத்து மன்வந்த அவதாரங்கள், ஸ்வயம்பு மனு இல்லையா, சுவாசிஸ்வ மனு, இவங்களை பத்தி எல்லாம் நம்ம படிப்போம். முதல் 3rd கேண்டோ, அடுத்து வந்து 2nd கேண்டோல கூட ஒரு பகுதி வரும்னு நினைக்கிறேன், இங்க ஒரு இடத்துல ஹைலைட்டட் தான். ஏன்னா 2nd கேண்டோல நிறையவே பிரம்மர் அவருடைய 2ஆம் படைப்பு, நாரத மகரிஷியோட அவருடைய உரையாடல்கள், இதெல்லாம் தான் நம்ம 2nd கேண்டோல படிக்கிறோம். 3rd கேண்டோல ஸ்வயம்பு மனுடைய அந்த வம்சம் பத்தி படிக்கிறோம் இல்லையா. 5 பிள்ளைகள், 2 மகனு 3 மகள்கள், அவங்கள பத்தி படிக்கிறோம். சோ அங்கே கர்தோமுனி, கபில தேவர் இல்லையா,
ஸோ சாங்கிய தத்துவ பிலாசபி இதெல்லாமே 3rd கேண்டோல படிச்சோம். 4th கேண்டோல உத்தான பாதருடைய வம்சத்தை பற்றி படிக்கிறோம். அடுத்து பிரியாவர்த்தருடைய வம்சம் வந்து 5th கேண்டோல படிக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து உண்டு. ஸோ இப்ப நாம் இருக்கிறது வந்து வைவஸ்தவ மனு. ஓகே, ஸோ அந்த மன்மந்திரத்துலதான் நாம் எல்லாருமே இருக்கிறோம். நெக்ஸ்ட் சக்தி ஆவேச அவதாரங்கள் வந்து 4 குமாரர்கள். ஓகே, நாரத மகரிஷி, பிருத்து. அடுத்து யுக அவதாரங்கள் சத்திய யுகா, அதாவது நரசிம்மர் அவதரிச்சுதா சொல்லப்படுகிறது. ஆனா ஜென்ரலா நாம நரநாராயண ரிஷிகள் தான் ஃபர்ஸ்ட் இன்கார்னேஷன் எடுப்போம் நம்ம. திரேதாயுகத்துல ராமச்சந்திரர், அடுத்து வந்து துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ணர். ஆனா இது வந்து யுகந்தோறும் பகவான் தோன்றதை பற்றி சொல்றது. நான் ஃபர்ஸ்ட் சத்தியுகத்துல வந்து அவதரிச்சது வந்து இன்கார்னேஷனா வந்து நரநாராயண ரிஷிகள், அவங்க 2 பேருமே. ஆனா யுகத்திற்கென்று அவதாரம் எடுத்தது வந்து நரசிம்ம தேவர், அடுத்து வந்து ராமச்சந்திரமூர்த்தி, அடுத்து வந்து அதாவது கிருஷ்ண பரமாத்மா, அடுத்து வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து. இவை அத்தனையுமே இங்க ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஷேர் கண்டிப்பா. ஐ திங்க் ஒன்ஸ் இவர் வந்த பிறகு மோகன்தாஸ் பிரபுஜி நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு இதை கூட சொல்ல ஆல்ரெடி கொடுத்துருக்காரா, இது தெரியல, அவர் கொடுத்தாரான்னு எனக்கு தெரியாது. ஓகே, அவர் வந்த பிறகு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்றேன். ஓகே, ஸோ இது பிரபுபாதுடைய வந்து, அதாவது நார்த்ல எல்லாம் தீபாவளி ஃபங்க்ஷன் எப்ப கொண்டாடுவாங்கன்னாக்கா, நம்ம ராமச்சந்திரமூர்த்தி வந்து லங்கையில வந்து இவனை ஏதாவது ராவணனை வதைச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த வனவாசத்தை முடிச்சு அவர் வந்து வீடு திரும்பி பட்டாபிஷேகம் ஆகக்கூடிய அந்த நிலைதான் வந்து நம்ம தீபாவளியா கொண்டாடுறோம் இல்லையா. ஸோ அதை பத்தி இந்த இடத்துல அவருடைய ஸ்பீச்ல வந்து இது மத்திய லீலை ரெஃபரன்ஸ்ல வச்சு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஆச்சாரியாவுடைய அதாவது அவருடைய கருத்தை வந்து தெரிவிக்கணுன்றதுக்காக அது கொடுக்கப்பட்டது. ஓகே, ஸோ ஆல்ரெடி அதாவது புருஷாவதாரம் ஃபர்ஸ்ட், 2வது வந்து குணாவதாரம் 2. இப்போ 3வதாக நம்ம இங்க பார்க்க போறது 8வது ஸ்லோகத்துல நாரத மகரிஷி இல்லையா, அவருடைய புகழாரங்களை பற்றி இங்க படிக்க போறோம். நாரத முனி வந்து முனிஸ் டிஸ்கிரிப்ஷன் அப்பியர்ஸ் இன் எவ்ரி கேண்டோ. எல்லா கேண்டோலயுமே நாரத மகரிஷி இருப்பார், இல்லாமலே இருக்க மாட்டார். ஏன்னா நிறைய பக்தர்களுடைய வழி நடத்துதல். இப்ப நீங்க நம்ம 3rd கேண்டோ எடுத்துட்டீங்கன்னாக்கா துருவ மகாராஜா அவர் தான் வழி நடத்தினார் இல்லையா. இப்போ 4th கேண்டோல நம்ம வந்து யாரை பத்தி படிச்சுட்டு இருக்கோம், நம்ம அது கண்டினியூஷன் ஆஃப் த துருவ மகாராஜா. அதுல நெக்ஸ்ட் இப்ப நம்ம படிக்க போறது, இப்போ பிருது மகாராஜா போன பிறகு பிராச்சீன பிரச்சேதாக்களுக்கு கூட அவர் தான் அறிவுரை கொடுவார். அதை பத்தி படிப்போம். பிராச்சீன பரீத்க்கு வந்து ஒரு அவனை போலவே ஒரு கேரக்டரை வந்து கற்பனையில உருவாக்கி, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு வந்து அவனுடைய வாழ்க்கை எப்படி அமையும், இப்படிப்பட்ட சுபாவம் நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபடும் பொழுது, அதாவது பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள்ல ஈடுபட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் ரொம்ப அழகா எடுத்துரைப்பார். ஸோ நம்ம இந்த 4th கேண்டோலே இப்போ வந்து 22nd சாப்டர்ல இருக்கோம் இல்லையா. ஸோ 22nd இன்னும் 9 சாப்டர்ஸ் இருக்கு இந்த கேண்டோ முடிக்கிறதுக்கு. ஸோ அந்த பிராச்சீன பரீதனுடைய கதையை நமக்கு வந்து ரொம்ப அதாவது நிறைய கருத்துக்கள் இல்லையா. 9 நவத்வாரங்கள் நம்ம உடல்ல இருக்கு இல்லையா. ஸோ அந்த நவதாரங்கள் வந்து அது ஒரு பிரதேசம். அவன் அதாவது புரஞ்சனா அப்படிங்கிற ஒரு அரசனை வந்து கற்பனை கதாபாத்திரமா கிரியேட் பண்ணி அவன் 9 கதவுகளை கொண்ட நகரத்தை ஆள்கின்றான் அப்படின்னா அவனுடைய உடலையே ஒரு நகரமாக வந்து பாவிச்சு ரொம்ப அழகான விளக்க உரைகள் எல்லாம் வரும். நம்ம பின்னாடி வெறும் ஸ்டோரி கேட்டா கூட நமக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்ல, தத்துவங்களை கேட்கும் பொழுதுதான் இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா. இதெல்லாம் வந்து நாரத மகரிஷி. அடுத்து 5th சாப்டர்லயுமே வந்து வரார். he also comes there. நாரத மகரிஷி வரார். 6th சாப்டர் மோஸ்ட்லி ஐ திங்க் சித்திரகேது மன்னர் வந்து 6th சாப்டர்ல வந்தாக்கா அங்கேயுமே வந்து சித்திரகேதுக்கு அவர் வந்து அறிவுரை கூறுவார். ஏன்னா சித்திரகேது மன்னருக்கு வந்து பிள்ளைகள் கிடையாது, நிறைய மனைவிமார்கள், ஆனா குழந்தை பாக்கியம் கிடையாது. ஸோ அங்கீரா முனிவருடைய வம்சத்துல வந்தா அவங்களோட வந்து நாரத மகரிஷி வந்து தற்செயலாக வந்து சித்திரகேது மன்னரை வந்து அவர் வந்து பகவானுடைய பக்தர்
அவரை சந்திக்கும் பொழுது அவர் எனக்கு இந்த குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்படின்னா அவருடைய இதுல வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆனாலும் வந்து அதற்காக எண்ணத்தை வளர்த்து அந்த குழந்தை பிறந்தாலும் வந்து எவ்வளவு சந்தோஷத்தை கொடுப்போமோ அவ்வளவும் துக்கத்தையுமே வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, அதனுடைய பிற்கால விளைவுகளை பத்தி எல்லாம் தெரியாத சித்திரகேது மன்னர் இல்ல எனக்கு குழந்தை வேண்டுமே வேணும்னு சொல்லிட்டு, சோ அப்ப முதல் மனைவியின் மூலமா தான் அந்த குழந்தை பிறக்குது, ஹர்ஷசோகா அப்படின்ற பெயரை வச்சு. சோ அவனும் வந்து மற்ற ராணிகளால வந்து விஷத்தை கொடுத்து கொல்லப்படுகின்றான் இல்லையா. அதுக்கப்புறம் அந்த குழந்தை இறந்ததனுடைய சோகத்தை பிரிய வந்து அவனால ஏத்துக்க முடியாதப்போ நாரத மகரிஷி அங்க வந்து அந்த மரணித்த அந்த மகனுடைய ஆன்மாவை வந்து அழைச்சு பார்க்கும் பொழுது, இவர் வந்து சித்திரகேது மன்னர் வந்து என்னுடைய மகனேன்னு சொல்லும்போது, யார் நானா மகன் நீங்களா அப்பான்ற அந்த இது வரும் கான்வர்சேஷன் வந்து, நீங்க இந்த ஜென்மத்துலதான் என்னுடைய அப்பா, நான் முந்தைய ஜென்மத்துல பற்பல பிறவிகள் எடுத்தவன் நான், எனக்கு அநேக தாய் அதாவது தந்தை எல்லாம் உண்டு இல்லையா. அந்தந்த பிறவிக்கு ஏத்த மாதிரி இன்னும் அடுத்து நான் எங்க பிறக்க போறேனோ ஒரு புதிய தந்தை தாய் தந்தையினுடைய இதுல வந்து பிறக்க போறேங்கிறதையுமே வந்து எடுத்துரைப்பாங்க. அதன் பிறகுதான் நாரத மகரிஷியினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல சித்திரகேது மன்னர் வந்து காட்டை நோக்கி சென்று தவம் இருப்பார் இல்லையா. ஆஸ்டரிட்டிஸ் எல்லாம் பண்ணுவார். அப்படி வரும்போது அதுக்கப்புறம் பார்வதி தாயாருடைய சாபத்தினால விரக்ஷாசுரனாக மாற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தும் கடைசியில வந்து அப்பயே வரம் கேட்பார் அவர் வந்து, நான் அசுரனாக ஆனாலும் எப்பொழுதும் உங்களை மனதுல அதாவது அட்லீஸ்ட் மரணிக்க கூடிய அந்த சர்வத்திலையுமே வந்து நான் எப்பவுமே மறக்க கூடாது பகவானை அப்படின்ற அந்த ஒரு இது வரத்தை கேட்டிருந்தார். ஸோ அதனால் மரணிக்கும் பொழுது அவர் வந்து பகவானை எண்ணியதால பகவானுடைய திருவுலகத்திற்கு போகிறார் அப்படின்றது இல்லையா. சோ இப்படி இத்தனை ஒவ்வொரு சாப்டருமே வந்து ஒவ்வொரு கேண்டோலையுமே நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தல். ஏன் ஃபர்ஸ்ட் கேண்டோல கூட இவருக்கு யுதிஷ்ட மகாராஜாவுக்கு வந்து எப்ப இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவங்க நீங்கணும் அப்படிங்கிறதுக்கான அறிவுறுத்தல். பகவான் தன்னுடைய அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு அவர் வைகுண்டத்து அதாவது கோலோகத்திற்கு சென்ற பிறகு நீங்களும் வந்து உங்களுடைய அதாவது கடமைகளை எல்லாம் முடிக்கிறீங்க இல்லையா. பரீட்சித் மகாராஜாவுக்கு மணிமகுடம் சூட்டு விட்டு நீங்களும் வந்து இந்த ஏன்னா கலியுகம் வந்த பிறகு அவங்க ஆளக்கூடாது என்றது அந்த இதுவுமே, கலியுகம் வரும் பொழுது they have to leave அப்படிங்கறத ஆல்ரெடி அட்வைஸ் கொடுத்திருந்தார். அதன் பிரகாரம் அவங்களும் பஞ்சபாண்டவர்களும் அவங்களும் மனைவிமார்களோட அவங்களும் வந்து சென்று அதான் வடக்கு நோக்கி சென்று விடுகிறார்கள் இல்லையா. சோ ஒரு காண்டத்திலயுமே வந்து நாரத மகரிஷி வந்து அறிவுரைகள், நல் வழி நடத்துதல். பிரகலாத் மகாராஜ் 7th கேண்டோல இல்லையா, ஹிரண்ய கஷ்யபனுடைய நரசிம்மர் தோன்றக்கூடியது அவதாரம் எல்லாமே நிகழது 7th கேண்டோல படிப்போம். 8th 9th கேண்டோல என்னன்னு எனக்கு கூட தெரியல. 10th கேண்டோ பகவானுடையது ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய லீலைகள் மட்டும்தான் படிப்போம் 10th கேண்டோ. 11th 12th கேண்டோ நம்ம இன்னும் நான் இன்னும் படிக்கல, நீங்க எல்லாம் படிச்சீங்களான்னு எனக்கு தெரியாது. படிச்சாதான் அங்க பகவான் அதாவது நாரத மகரிஷி என்ன சப்போர்ட் பண்றாருன்றத வந்து நம்மளால படிக்க முடியும். சோ இத்தனையுமே நாம படிப்போம். இதெல்லாமே ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து எவ்ரி கேண்டோ நாரத மகரிஷி இருப்பார். ஓகே, நாரத பஞ்சராத்திர விதி இல்லையா, கோயில் வழிபாட்டுல இப்படிதான் வழிபாடு செய்யணும்ன்றது எல்லாமே அவருடைய வழி நடத்துதெல்லாம் செய்யறது. எக்ஸ்போசிஷன் பை நாரத முனி ஃபார் கர்மிஸ் டு டேக் அப் டிவோஷன் சர்வீஸ். அவ்வாறு செயல்படுத்தும் பொழுது கர்மியா இருந்தாலும் இறுதியில வந்து ஒரு பக்தனாக ஆவதற்கு, எதையுமே எதிர்பார்க்காத ஒரு பக்தன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். She Narada informs these foolish fruity workers how to realize the reality of happiness. உண்மையான ஆனந்தம் என்ன இல்லையா, நம்ம தமிழ்ல சிற்றின்பம் பேரின்பம் அப்படி படிச்சிருக்கோம் இல்லையா. சிறிய ஆனந்தம் பேரானந்தம். சோ பேரானந்தம் என்பது எப்பொழுதுமே அதாவது ஆன்மீக தளத்துல மட்டும்தான் வரும், பௌதிக தளத்துல கிடையாது. He gives direction to the diseased men of the world. நம்ம எல்லாருமே வியாதிஸ்தர்கள் தான் இங்க இல்லையா. என்ன வியாதி நமக்கு, பௌதிகத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய வியாதி இல்லையா. ஆசை, பேராசை, ஆஸ்திகள் மீது ஆசை, பதவி மீது ஆசை இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பொசிஷன், பவர், இது மீதெல்லாம் நமக்கு ஆசை அதிகம். அடுத்தவங்களை ஆளணும்ன்றது நமக்கு நிறைய உண்டு இல்லையா. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய நோய். அந்த நோயினால்தான் நம்ம வந்து அநேக பாவங்கள் செய்கிறோம் இல்லையா. சோ அதனுடைய விளைவுகளை வந்து நாம அனுபவிக்கிறோம். உண்மையிலே இங்க
பௌதிகத்துல நிரந்தரமாக சுகிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம புரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்துல மட்டும்தான் நித்தியமா நம்மளால சுகிக்க முடியும், பௌதிகத்துல கண்டிப்பா முடியாது. The physician directs the patient to take treated milk in the form of curd for his sufferings இல்லையா? அதாவது நமக்கு பால் பால் வந்து நம்ம ஆஹ் எப்ப பால் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம், அதே மாதிரி வந்து எந்த சமயத்துல நாம வந்து தயிர் ஆர் மோர் குடிக்கணும் அப்படிங்கறதும் இருக்கு. ரெண்டுமே பாலில இருந்து தான் வருது இல்லையா? ஸோ ஆனா அதாவது அப்ளிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வயிறு வலி இல்லைன்னா இன்டைஜஷன் இல்லையா, ஜீரண சக்தி குறைவு அப்படின்னும் பொழுது நம்ம மோர் அழகா ஒரு பெருங்காயம் ஒரு சின்ன துகள் போட்டு இல்லையா, ஸோ ஒரு இஞ்சி ஒரு பல் போட்டு நம்ம என்ன பண்றோம், மிக்சியில அடிச்சு நம்ம குடிக்கிறோம் டைஜஷனுக்காக இல்லையா. அதே அந்த சமயத்துல பால் குடிச்சா என்ன ஆகும், இன்னும் இன்டைஜஷன் தான் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ எந்த விதமான இத வந்து எந்த இடத்துல அப்ளை பண்ணணும்ன்றதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. அது நமக்கு டாக்டர் எப்படி எந்த நோய்க்கு என்ன மருந்து கொடுக்கணுமோ அது போல நமக்கு இருக்கக்கூடிய இந்த பௌதீக நோய்க்கு நாம எப்படிப்பட்ட மருந்தை ஏற்றுக்கணும்ன்றதையும் நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அது எல்லாமே ஒரு பரம்பரால இருந்து தான் நாம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ it gives the direction to the deceased men of the world how one's present engagement, இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த பௌதீக செயல்கள் can lead one to the path of spiritual emancipation. ஸோ இங்கே நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே எவ்வாறு வந்து மேன்மையான ஒரு ஆன்மீக நிலையை அடைய முடியும் என்பதை வந்து இந்த மாதிரி ரிஷி முனிகள் தான் நமக்கு வந்து வழி நடத்த முடியும். இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இந்த உவமை? ஒரு வைத்தியனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. வைத்தியன் என்ன பண்றான், நீ இதைதான் சாப்பிடணும்ன்றத வந்து இப்ப இருக்கக்கூடிய பாடி கண்டிஷனுக்கு இந்த ஃபுட் தான் நீ கொடுக்கணும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேஜர் ஆபரேஷன் ஆன உடனே நம்ம அனஸ்தீஷியா கொடுத்து அதுல இருந்து வெளியே வந்திருப்போம் இல்லையா. மயக்கம் எல்லாம் தெரிஞ்சு வந்த உடனே நமக்கு வந்து தண்ணி கூட எப்ப கொடுப்பாங்க, ஆஃப்டர் 4 hours 2 hours 4 hours கழிச்சுதான் தண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ட்ரிப்ஸ் போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, நாக்கு உலர்ந்து போனா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் அப்புறமா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, வைப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் இல்லையா. இப்படிதான் பண்ணணும். எடுத்த உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா வாமிட் தான் வரும். அண்ட் தென் தே வில் லூஸ் த ஸ்ட்ரென்த். ஆப்ரேஷன்ல வந்து ஆல்ரெடி தே வுட் ஹவ் லாஸ்ட் த பிளட் இல்லையா. அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது. ஸோ எவ்ரி திங் வில் பி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் டாக்டர்ஸ் இல்லையா. அது மாதிரி எந்த இதுக்கு எப்படிப்பட்ட உணவு சாப்பிடணும், எந்த விதத்துல சாப்பிடணும் எல்லாமே கரெக்டா சொல்லுவாங்க. ஸோ த காஸ் ஆஃப் த டிசீஸ், இந்த நோய்க்கான காரணம் மற்றும் அதனுடைய அந்த நோயை வந்து தீர்க்கறதுக்கான மருந்து எல்லாமே வந்து அவங்களால சொல்ல முடியும். இது நம்முடைய இந்த பௌதீக வாழ்க்கை எனக்கூடிய இந்த பௌதீக வாழ்க்கை எனக்கூடிய நோயிலிருந்து நாம் எப்படி விடுபட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குருவால தான் நமக்கு வழி நடத்த முடியும். பட் இட் மஸ்ட் பி ட்ரீட்டட் பை அன் எக்ஸ்பர்ட் பிசிஷியன் லைக் நாரதா. இதுதான் நாரத மகரிஷினுடைய குளோரிபிகேஷன் ஆக்சுவலி. அடுத்து 4th இன்காரேஷன் வந்து நரநாராயண ரிஷிகள். இவங்க கதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா. சகஸ்ர கவசனுடைய வதம் பத்தி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். ஒரே ஒரு கவசத்தை கொண்டு அவன் சூரிய கிரகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான். அவன்தான் பிற்காலத்துல வந்து குந்திக்கு மகனாக, அதாவது கர்ணனாக அவதரிக்கிறது இல்லையா, சகஸ்ர கவசன். ஸோ நரநாராயண ரிஷிகளால அவன் வந்து வதைக்கப்பட வேண்டியது. அந்த நரநாராயண ரிஷி யாரு, பிற்காலத்துல துவாபர யுகத்துல அர்ஜுனரும் கிருஷ்ணரும் தான். அதனால்தான் கர்ணனுக்கு மரணம் வந்து இவங்க இருவரால் தான் வந்து ஏற்படுத்த முடியுது. இது அதாவது முந்தையது பேலன்ஸ் ஒண்ணு பெண்டிங் இருந்ததை வந்து துவாபர யுகத்துல வந்து கிளியர் பண்றாங்க. ஸோ நரநாராயண ரிஷி ஷோயிங் தேர் ஓன் எக்ஸாம்பிள் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பர்ஃபார்மிங். இவங்க எப்போ, சத்தியுகத்துல. ஸோ சத்தியுகத்துல என்ன பண்றாங்க, தவ வாழ்க்கை வாழ்வது இல்லையா. அதே வந்து திரேதா யுகத்துல வந்து யக்னங்களை வளர்க்கறது. அடுத்து வந்து துவாபர யுகத்துல வந்து அதாவது கோயில் வழிபாடு இல்லையா. கலியுகத்துல அந்த மாதிரி ஹையர் குவாலிட்டி இருக்கக்கூடிய பிராமணர்கள் கிடையாது. அதனால அதிகபட்சமா நமக்கு நாம ஜபங்கள் தான் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு வந்து சங்கீர்த்தன யக்னத்தை நமக்கு கொடுத்து கொடுத்தார். ஓகே. ஸோ இன்கார்னேட்டிங் இன் த ஃபார்ம் ஆஃப் நர நாராயணா, த கிரேட்டஸ்ட் ஆஃப் த சேஜஸ். ஸோ ஃப்ரம் த womb ஆஃப்
Murthy, the daughter of Daksha and wife of Dharma, he preached by his own practical demonstration. இல்லையா? அவங்களே வந்து செயல்படுத்தியும், அதாவது ஒரு மகாத்மா எவ்வாறு வந்து செயல்படுவாரோ அது போல அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு உதாரணமாக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். தி சயின்ஸ் ஆஃப் நைஷ்கர்மியம். ஸோ அதாவது உம் எல்லாவற்றையுமே, அதாவது பாத்தீங்கன்னா துரத்தல், அந்த துறவரத்துல வந்து மேன்மையான இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் அவங்க வந்து வாழ்ந்து காட்டினாங்க. இந்த குப்பிடு, அதாவது காமதேவன் இல்லையா, அண்ட் இஸ் ஹோஸ்ட் வேர் சென்ட் டு பத்ரிகாசிரமா பை இந்திரன். இதுதான் செய்வான்றதையும் நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொன்னேன் இல்லையா. இந்திரனுடைய பதவி எங்க பறி போயிடுமோன்னு இந்திரனுக்கு பயம். அதனால தன்னுடைய லெவலுக்கு யாராவது தவ வாழ்க்கை ஆஸ்டரிட்டிஸ் பண்ணியிருந்தாக்கா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து கீழே தள்ளிடணும். அப்பதான் அவனுடைய பதவியை அவனால பாதுகாத்துக்க முடியும். ஸோ அதே மாதிரிதான் இந்த மன்மதனை வந்து அனுப்பியிருக்கான். ஹூ பிகேம் ஃபியர்ஃபுல் அண்ட் என்வியஸ் அட் சீயிங் த ஆத்தாரிட்டிஸ். ஆனா அனுப்பின அவங்களுடைய தவ வாழ்க்கைய பார்த்து அவங்களுக்கு பயம் வருது, மேலும் பொறாமை கூட கொள்கிறார். இப்படி கூட ஒருத்தர் வந்து தவ வாழ்க்கை வாழ முடியுமா அப்படிங்கிறத வந்து பார்த்து அந்த மன்மதனா வந்திருக்கிறவருக்கு வந்து பொறாமையும் வருது. ஸோ அதான் நரநாராயண ரிஷிகளுடைய தட் பெஸ்ட் ஆஃப் சேஜஸ் வெல்கம் டு கூப்பிட் ஆஸ் அன் ஹானர்டு கெஸ்ட். அவங்க இன்னும் ஒரு படி மேல கோவப்படல. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், யாராவது தப்பு பண்ணிட்டா இமீடியட்டா கோவம் வரும் இல்லையா. அவங்க தவறு இழைக்கிறதுக்காக தான் வந்திருக்கான் இவன் அப்படிங்கிறது தெரியும். நம்மளுடைய தவ வாழ்க்கையை குலைக்கிறதுக்காகத்தான் இந்திரனால அனுப்பப்பட்டவன் என்றது தெரிந்திருந்தும் கூட அவங்க வந்து அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வரவேற்கிறாங்க. ஸோ அதை அந்த வரவேற்பினால் அவன் வந்து, அதாவது அந்த என்ன செய்யணும்னு வந்தான் இல்லையா, அந்த எண்ணத்தை விடுத்து அவன் வந்து அமைதியான ஒரு வந்தான். அதன் பிறகு அவர் இருவருக்குமே வந்து புகழ் ஆரங்களை சுட்டினான். பிரேயர்ஸ் ஆஃபர்டு பிரேயர்ஸ் இல்லையா. பை த ஆர்டர் ஆஃப் த சேஜ் இல்லையா, Cupid returned from there with Urvasi, and upon presenting himself before Indra related to him everything that had taken place. ஸோ அப்போ இங்க தெரிய வருது அவங்களுடைய ஆஸ்டரிட்டிஸ் வந்து இந்திரனுடைய பதவிக்கானது கிடையாது அப்படிங்கறது வந்து புரிஞ்ச பிறகு தேவேந்திரனும் வந்து அமைதி அடிக்கிறான். ஸோ அது வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. ஒரு நிமிஷம், கீழே ஏதோ கொடுத்துருக்கான். ஒரு நிமிஷம், பேஸ்ல என்ன கொடுத்துருக்கான். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதை நம்ம ஒரு வாட்டி படிச்சோம்னா இது நிமி துருமிலா. ஓகே, இதனுடைய சாராம்சம் வேணா நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். ஏன்னா இது உட்காந்து படிச்சோம்னா டைம் எடுக்கும். ஓகே, இந்த சாராம்சத்தை நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். அதனுடைய ரெஃபரன்ஸ்ல இருந்தா இங்க கொடுத்திருக்காரு பிரான் சைத்தன்ய பிரபு. ஓகே, ஸோ இப்போ நாம 4வது இன்கார்னேஷனா யாரை பத்தி படிச்சோம், அதாவது நாராயண ரிஷிகளை பத்தி படிச்சோம் இல்லையா. அடுத்து 6வது இன்கார்னேஷன், 5 என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, 6வது இன்கார்னேஷன் வந்து தத்தாத்திரேயர். ஸோ தத்தாத்திரேய கதையெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா. பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஸோ இவங்களுடைய இன்கார்னேஷன்ஸ் தான் அதாவது யாருக்கு பிறந்தவர், அத்திரி முனிவருக்கும் அனுஷியா தேவிக்கும் பிறந்தவர்கள். ஸோ 3 பிள்ளைகள். அதுல துர்வாசா, தத்தாத்திரேயா அண்டு சோமா. சோமா வந்து யாருடைய இதுல எல்லாம் வந்தவர், சோமன் வந்து எந்த அம்சத்தை கொண்டு பிறந்தவர், பிரம்மருடைய அம்சத்தை கொண்டு பிறந்தவர். அடுத்து தத்தாத்திரேயர் வந்து மகாவிஷ்ணு. அடுத்து வந்து துர்வாசர் வந்து சிவபெருமான் இல்லையா. பார்ஷியல் ரெப்ரசன்டேஷன், முழுசு கிடையாது, பார்ஷியல், அதாவது முழுமையான அவதாரம் இல்லை. ஆனா அவர்கிட்ட இருந்த, இப்போ பிரம்மர் கிட்ட இருக்கக்கூடிய சில இயல்புகள் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி விஷ்ணு கிட்ட இருக்கக்கூடிய இயல்புகள் எல்லாமே தத்தாத்திரேயர்கிட்ட இருக்கும் கொஞ்சம். அதே மாதிரி வந்து சிவபெருமான் கிட்ட இருக்கக்கூடிய இயல்புகள் வந்து சிலது யார்கிட்ட இருக்கும், துர்வாசர் கிட்ட இருக்கும் இல்லையா. கோபம் என்பது அஜ்ஞானம். சோ அஜ்ஞானத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய சிவபெருமான், அவர் அஜ்ஞானவாதி கிடையாது. அவருக்கு சட்டுன்னு கோபம் வராது. ஏன்னா அவர் ஆல்வேஸ் இஸ் மெடிடேட்டிங் ஆன் லார்ட் விஷ்ணு இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் வந்து கோவப்படுவார். அப்புறம் 8th இன்கார்னேஷன் லார்ட் ரிஷபதேவ பத்தி நம்ம அடுத்த
கேண்டோல ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். ஸோ ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு ஸ்லோகம் பத்தி படிக்கிறோம். இன் திஸ் சாப்டர் த ஸ்பாட்லெஸ் கேரக்டர், அதாவது குறையே சொல்ல முடியாது இல்லையா, அப்படிப்பட்ட மன்னன் நாபி, அவருடைய முதல் மகன் யாரு, அக்னிதரா, அவரை பத்தி ரொம்ப மேன்மையா எடுத்துரைக்கப்படுகிறது. அவருக்கு மகன் வேண்டும் சொல்லி நாபி வந்து, அதாவது கடுமையான விரதங்களும் தவங்களும் இருக்கிறார். மேலும் அநேக தானங்கள் இல்லையா, யக்னங்கள் தானங்கள் எல்லாமே செய்யறார். அண்ணன் பகவானை சேவிக்கும் பொழுது, பகவான் யாரு, இஸ் த மாஸ்டர் ஆஃப் ஆல் த சாக்ரிஃபைஸ், யோகேஸ்வரர் அவர்தான். ஸோ பீங் வெரி கைண்ட் டு டிவோட்டி. இப்போ பகவான் அவங்க முன்னாடி தோன்றி, அவரு முன்னாடி தோன்றார், 4 கைகளோட ரூபத்தோட தோன்றி அங்கே யக்னங்கள் வளர்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் முன்னாடியும் வந்து தோன்றுகின்றார். சோ அப்போ நாபி வந்து அவருக்கு வந்து புகழாரங்கள் வந்து சூட்டுறார், பிரார்த்தனைகள் பண்றார். தே பிரேட் ஃபார் எ சன் லைக் த லார்ட், அதாவது பகவானை போலவே இருக்கக்கூடிய ஒரு மகன் வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாங்க. இதே போல யாரு வந்து வேண்டது, தேவகி தாயாரும் அதே போலதான் வேண்டிதான் பகவானை அவதரிச்சார் இல்லையா. அதனால பிரார்த்திக்கும் பொழுது பகவானை போல அப்படின்றது இந்த பிரார்த்தனை இல்ல. அதுக்கப்புறம் விஷ்ணுவும் ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் யாருடைய கருல இருந்து, அவருடைய நாபி இல்லையா, நாபியினுடைய மனைவி வந்து நேரு தேவி, அவருடைய கருல வந்து யார் அவதரிக்கிறது, ரிஷபதேவர் வந்து அவதரிக்கிறார். இதை நாம பின்னாடி படிப்போம். சோ ஹம்பிளிங் கிங் இந்திரா, சோ அவருடைய செயல்பாடுகளை பத்தி படிக்கிறோம். இவருக்கு எத்தனை பிள்ளைங்கன்னாக்கா 100 பிள்ளைகள். அந்த 100 பிள்ளைகள்ல வெறும் அதாவது 81 பேர் பிராமணர்கள் ஆகி விடுறாங்க. ஓகே, மிச்சம் இருக்கக்கூடிய 19ல 9 பேர் வந்து பரமஹம்சர்கள் ஆகி விடுகிறார்கள். ஓகே, நவ யோகேந்திராசன். 10 பேர் மட்டும்தான் ஆட்சிக்கு, அதாவது பரத மகாராஜாவோட மிச்சம் இருக்கக்கூடிய 9 தம்பிமார்கள் வந்து அவருக்கு உதவுறாங்க ஆட்சி புரியறது. இவர் ரொம்ப ரொம்ப ஹம்பிள். இதுக்கான விளக்கத்தையும் நம்ம படிப்போம் நம்ம. ஓகே, 9th இன்கார்னேஷன் வந்து பிருத்து மகாராஜா. இவர் யாரு, வேணனுடைய மகன். சோ இதே நாபியினுடைய மகன் வந்து அங்கா, ஐ திங்க் அங்காவுடைய மகன் வந்து வேணனுடைய மகன் தான் பிருத்து. ஓகே, இது எந்த டவுட்டும் கிடையாது. சோ இதுல அங்கா ஆல்சோ ரொம்ப வயஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல இது திருப்பி வந்ததா இது. ஓகே, இது அதே ஸ்லைடே கொடுத்துருக்காங்க. ஓகே, ரித்து மகாராஜ் வந்து என்ன கொடுத்தாருன்னா, அதாவது பூமி வந்து அவர் அவதரிச்ச பிறகு மக்கள் பசியும் பட்டினியுமா இருந்தாங்க. அப்போ வந்து அவர் வந்து அம்பை எடுத்துக்கொண்டு பூமியை வந்து, அதாவது ஒரு ஆயுதத்தை கொண்டு பூமியை வந்து கொல்லணும்ட்டே போறார். ஏன்னா பூமி விளைச்சலை கொடுக்காம தடுத்துட்டு இருந்தது. அதனால ஏன் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கும் பொழுது, அறப்பழக்கங்கள் எல்லாமே எங்கே குறைய ஆரம்பிக்கிறதோ அங்கே கண்டிப்பா இந்த ப்ராப்ளம்ஸ் வரும் இல்லையா. சோ யாரால் ஆட்சி செய்யப்பட்டது, வேணனால் ஆட்சி வேணன் எப்படிப்பட்டவன், அறமற்ற செயல்கள் தான் செய்திருந்தது. அதனால எங்கே அதர்மம் தலை தோங்குகிறதோ அங்கே வந்து இயற்கை என்று சொல்லக்கூடிய, நாம் எல்லாரும் இயற்கைன்னு சொல்றோம், ஆனா இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய ஆதி தேவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பு என்பது இருக்காது இல்லையா. மாதம் மும்மாறி பொழியாது. சோ இதெல்லாமே வந்து மழை இல்லை என்றால் விளைச்சல் இருக்காது, விளைச்சல் இல்லை என்றால் உணவு பற்றாக்குறை இல்லையா. அது அந்த ஒரு நிலையை வந்து ஏற்படுச்சு. சோ மக்கள் எல்லாம் வந்து ரித்து மன்னர்கிட்ட வந்து முறையிட்ட பிறகு, ரித்து மன்னர் வந்து அவரும் வந்து எவ்வளவு 100 அஸ்வமேதங்கள், 100வது அஸ்வமேதம் போதுதான் அவரால் செய்ய முடியல. ஆனா 99 அஸ்வமேதங்களை நிகழ்த்தினார். அவர் பூமியை வந்து துரத்திண்டே போனார் இல்லையா. சோ பூதேவி அதுக்கப்புறம் வந்து முதல்ல என்னென்ன கொடுத்தான்றது எல்லாமே நம்ம படிச்சோம் 4th கேண்டோல இல்லையா. விதைகள் எல்லாம் கொடுக்குறான், அதுக்கப்புறம் தான் விளைச்சல் ஏற்படுகிறது. இப்படி நம்ம இந்த, அதாவது யார பத்தி, மன்னரை பற்றி 4th கேண்டோல படிக்கிறோம். அதுக்கப்புறம் 18வது இன்கார்னேஷன். இட் இஸ் நாட் ஆர்டர்ல இல்ல இந்த இடத்துல. சோ என்னென்ன இருக்கோ அதெல்லாமே அப்படியே வரிசையா நம்ம படிச்சுட்டே வரலாம். மிச்சம் வந்து நம்ம ஸ்லோகங்கள்ல போயிட்டு நம்ம அங்க நீட்டா படிச்சுக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வில் சி வாட் தி பிபிடி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம்.
ராமபிரானுடைய அவதாரம் நோக்கம் என்ன? மனிதனாக அவதரித்து எவ்வாறு வந்து ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் உதாரணமாக தான் பகவான் வந்து மனிதனாக அவதரித்தார். Because Lord Ramchandra was the personality of God and he exhibited superhuman activities which no human being, including the materially advanced Ravana, could perform. ராவணன் என்ன பண்ணான்? அவன் வந்து சொர்க்கத்திற்கு படிக்கட்டு வைக்கணும், அதுக்கே அவ்வளவு ஆசாரிட்டிஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிறது அவன் இல்லையா? அதையெல்லாம் செய்யணும்னு நினைச்சான். ஆனா அவ்வளவு சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் எக்ஸிபிட் பண்ணார். அதாவது அசுரர்களா இருக்கிறவங்களுடைய பவர் வந்து மனிதர்களை விட வந்து ஜாஸ்தி இல்லையா? நாம எந்த இதுல இருக்கோம்? பூலோகத்துல இருக்கும் இல்லையா? நமக்கு மேல ஒரு லோகம் இருக்கு, அங்க எல்லாமே வந்து பிசாசுகள் எல்லாம் இருக்கக்கூடிய உலகம். அவங்களுக்கு நம்மளை விட பவர் ஜாஸ்தி. ஓகே, மேல மேல போக போக நம்முடைய ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ், நமக்கு இருக்கக்கூடிய மிஸ்டிக் யோகத்தை விட மேல இருக்கக்கூடிய உலகங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தி இல்லையா? ஓ, லார்ட் ராமச்சந்திர ப்ரிப்பேர்ட் ராயல் ரோட் ஆன் தி இந்தியன் ஓஷன். இன்னைக்கு கூட வந்து நம்ம அந்த காலத்துல கட்டின இல்லையா, அதை வந்து இன்னைக்கு கூட வந்து வானர சேனையோட இணைந்து, அப்ப கல்லு மிதந்தது இல்லையா? இப்ப நம்ம தண்ணியில கல்லு போட்ட மிதக்குமா? கண்டிப்பா மிதக்காது. ஏன்னா ஒவ்வொரு கல்லுமே எந்த நாமத்தை சொல்லி செய்யப்பட்டது? ஆக்சுவலி ராம நாமத்தை கொண்டு கட்டப்பட்டது. அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் கூட அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அட்லீஸ்ட் நம்ம இந்த இதுல இருந்து சேட்டலைட் இதுல இருந்து படிப்போம் இல்லையா, நியூஸஸ் எல்லாமே வரும்போது நம்ம அதை பத்தி வாசிக்கும் பொழுது நமக்கு மெய் சிலிர்த்து போகும். ஸோ ராமநாமத்தாலதான் அந்த பிரிட்ஜே கட்டப்பது. என்ன பிரிட்ஜ் பேர் என்ன சொல்லுங்க? சேத்து இல்லையா? என்ன சொல்லுவாங்க அதுக்கு? சேத்து பாலம். சேது பாலம் தான். இந்த பாலம் சீதா தேவியை போய் அதாவது அவங்களை காப்பாற்றின்னு வரணும்ன்றதுக்காக லங்கை நோக்கி செய்த அந்த பாலம் இல்லையா? கற்களாலேயே வந்து ஒன்றின் மீது ஒன்றை இது பண்ணி செய்தது. இட் இஸ் நாட் ஈஸி இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் கூட அது இருக்கிறதா சொல்லப்பட்டது இல்லையா? சோ அது உள்ள இருக்கு, ஆனா நம்ம அது வெளியில கிடையாது. ஆனா அந்த அந்த இது வந்து அட்லீஸ்ட் அந்த எப்படி நம்ம துவாரகா நகரம் வந்து நீருக்குள்ள வந்து இருக்குது அப்படிங்கறது வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது போலதான் இது. ராமச்சந்திரா ப்ரிப்பேர்ட் ராயல் ரோட் ஆன் தி இந்தியன் ஓஷன் இல்லையா? அதாவது மேன்மையான ஒரு பாலத்தையே அவர் வந்து அமைச்சார். மாடர்ன் சயின்டிஸ்டால வந்து அந்த மாதிரி செயல்பட முடியாது. இப்ப நம்ம தண்ணியில வந்து ஒரு கல்லு போட்டா என்ன ஆகும்? ஒரு சின்ன கிளாஸ்ல ஒரு குட்டி கல்லு போட்டா அது உள்ளதான் போய் கீழே விடும், மேல மிதக்காது. ஆனா இந்த கற்கள் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிறுந்திருக்கு. பட் இட் இஸ் நாட் பாசிபிள் டு பிரிங் இன் வெயிட்லெஸ்னஸ் எனிவேர் அண்ட் எவ்ரிவேர். கண்டிப்பா முடியாது. எடையற்ற தன்மை நம்மளால கொண்டு வர முடியாது. Because the weightlessness is the creation of the Lord by which he can make a gigantic planets fly and float in the air. Yes. So மேல ஒரு கழுகு பறக்கக்கூடிய தூரத்திற்கும் காகை ஒரு குருவி பறக்கக்கூடிய தூரத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு இல்லையா? ஒரு கோழி கூட நம்ம ஹைட்டு கூட வந்து கோழி பறக்காது. ஸோ எல்லா உயிர்வாழிகளுக்குமே ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு இல்லையா? ஸோ கழுகு எவ்வளோ மேல பறந்தாலும் அது கீழே இருக்கக்கூடிய இறைச்சியை வந்து அங்கிருந்து இருக்கக்கூடிய கண்களாலே அதனால பார்க்க முடியும் இல்லையா? தட் மச் ஷார்ப் ஐட்ஸ். ஸோ ஆனால் மேலும் மேகமூட்டம், அதுவும் ஒரு எக்ஸாம்பிளா தான் இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க காலையில கிளாஸ்ல. மேகமூட்டத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் இருந்தாலுமே நீர், இங்க இருக்கக்கூடிய நீர் தான் ஆவியா பறந்து அங்க போய் நின்று இருக்கு இல்லையா? ஸோ ஆனாலும் அங்க மேலேயே நின்று இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அதுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி. சாமானியமா அது கீழே விழாது இல்லையா? He made the stones even within this earth to be weightless. கல்லையுமே வந்து அவர் வந்து மாற்ற முடிந்தது. And prepared a stone bridge in the sea without any supporting pillar. நாமெல்லாம் பில்லர் இல்லாம எதையுமே செய்ய முடியாது. That is the display of the power of God. இது 22 ஸ்லோகத்துல வருது. மத்தியில இருக்க ஸ்லோகங்கள்லாம் மிஸ் நினைக்கிறேன். ஓகே ஃபைன், நம்ம பார்க்கலாம். ஸோ அது படிக்கும்பொழுது நமக்கு வரும். 20வது இன்கார்னேஷன் வந்து புத்தா. விந்தசி யக்ன விதேர் அஹா ஸ்ருதி ஜாத்தம் சத்ய ஹிருதய தர்ஷித பசுகாத்தம் கேசவ திரீதா புத்த ஷரீரா இல்லையா? சோ இந்த தசாவதார ஸ்தோத்திரம் ஐ திங்க் ஒரு வாட்டி நம்ம அதை பாடினா கூட நல்லதா இருக்கும். இட்ஸ் வெரி நைஸ் வர்சஸ் ஆக்சுவலி. எல்லா அவதாரங்களை பத்தியும் நமக்கு தெரிஞ்ச
தசாவதாரம். தசாவதாரம் இல்லையா? எல்லாமே இதுல இருந்து தான் நரசிம்மருடைய இது கூட இதுலதான் வரும். இந்த இதுல ரொம்ப அழகான இது. நான் அங்க நைட்ல போய் பாடிட்டு இருந்தேன் இது ஆக்சுவலி. இந்த நீங்க ஒரு தடவை சாவதாரம் பாடி இருக்கீங்க மாதாஜி. ஜெயதேவ கோஸ்வாமியால இயற்றப்பட்டது. பிரளய பயோதி ஜலே திருதவானசி வேதம் விஹித வஹீத்ர சரிதமகேதம் கேசவதீதா மீன ஷரீரா கேசவதீதா மீன ஷரீரா ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே. இதுல நரஹரி ரூபா அதுவும் வருது இல்லையா? அடுத்து வந்து நம்ம ராமதும் இதுலயே வருது ஆக்சுவலி இல்லையா? நெக்ஸ்ட் வந்து புத்த சரீரா இல்லையா? ஒண்ணுமே இந்த இந்த இதுல வந்து ரொம்ப அழகா பாடப்பட்டிருக்கு. நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அதுதான் கால் பண்ண. ஸோ இப்படி நாம இந்த பாடல்கள் மூலியமா வந்து நாம இறைவனுடைய படைப்பு, அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா? ஸோ டைரக்ட் நேரங்கள் இல்லையா? அடுத்து அவதாரங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இங்கே இவருக்கு வந்து ஓ கேசவா, இந்த பிரபஞ்சத்தினுடைய கடவுளே இல்லையா ஹரி, ஸோ நீங்கள் வந்து புத்த வடிவத்துல வந்திருக்கீங்க இல்லையா? அனைத்து புகழும் உங்களுக்கே உரித்தாகுக. சோ புத்தர் என்ன அஹிம்சையை வந்து பரப்பினார். அப்போ நிறைய கருணை இருந்தா மட்டும்தான் அஹிம்சையே சொல்ல முடியும், அந்த பண்பை வளர்க்க முடியும் இல்லையா? யூ decry the slaughtering of poor animals and perform according to rules of Vedic. அதாவது ஒரு காலகட்டத்துல வேத சாஸ்திரங்களை உபயோகப்படுத்தி விலங்குகளை வந்து வதைத்து அதாவது உணவாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதனாலதான் புத்தர் வந்து அவதரித்து எந்த உயிருக்குமே நாம தீங்கு விளைவிக்க கூடாது, அதாவது உயிர் வாழிய வந்து இம்சிக்க கூடாதுன்றத வந்து கொண்டு வந்தார். மேலும் இத வந்து புத்தர் வந்து சூன்யவாதத்தை கொண்டு வந்தார். ஏன்னா வேத சாஸ்திரங்கள் வந்து தவறான வழியில உபயோகப்படுத்துவதால அதை வந்து இது பண்றதுக்காக அவர் எங்கேயுமே வந்து வேத சாஸ்திரங்களை பத்தி எடுத்துல. ஒரு காலகட்டம் என்று வரும்பொழுது வேத சாஸ்திரங்கள் இல்லாமல் போய்விட்டால் என்ன ஆகிறதுக்காக சிவபெருமானுடைய அவதாரமாக சங்கராச்சாரியார் தோன்றினார் இல்லையா? அவருடைய அவதார நோக்கம் வேதங்களை எல்லாம் மீண்டும் வந்து காப்பாற்றப்படுவது இல்லையா? அதுதான் வந்து அவருடைய அவதார நோக்கம். அப்புறம் ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், அடுத்து சைத்தன்ய மகாபிரபு இவங்க எல்லாருமே அவதரிச்சாங்க இல்லையா? ராமானுஜாச்சாரியர் வந்து விசிஷ்டாத்வைதம், இது வந்து இது. அடுத்து லார்ட் சைத்தன்ய மகாபிரபுவும் அதையேதான் பின்பற்றினார் இல்லையா? பரிபாஷ சூத்ரா ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம். லார்ட் கிருஷ்ணா பீங் த சோர்ஸ், அனைத்து காரணங்களுக்கும் காரணம், அனைத்து படைப்புகளுக்குமே மூல காரணம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் தான் அப்படிங்கிறது வந்து வெவ்வேறு விதமான ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள் தான் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. த எம்பரர் வர்சஸ் ஆஃப், அதாவது எம்பரர்னா உயர்வான, இப்போ சில எல்லா சாப்டர்ஸுமே நம்ம வந்து மெமரைசேஷன் பண்றோம் இல்லையா? அதுல முக்கியமா இருக்கக்கூடிய பதங்கள் வந்து நாம வந்து மெமரைஸ் பண்ணணும் இல்லையா? அதாவது மனனம் பண்ணணும்ன்றது சொல்றோம். அது போலதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி அவர்கள் சைத்திரை சரிதாமிரத்துல சொன்ன ஸ்லோகங்களை வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. செகண்ட் சாண்டும் இதுவும் நம்ம படிச்சிருக்கோம். வதந்தி தத்வவித தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானேதி சப்தபி இல்லையா? அதாவது 3 நிலைகள், ஒன்று பிரம்மன், அடுத்து பரமாத்மா மற்றும் வந்து பகவான். இதுதான் இறைவனை உணரக்கூடிய நிலைகள் என்பதை பத்தி ரொம்ப அழகா தத்துவ விதஸ், அதாவது தத்துவம் என்றாலே நித்திய அதாவது நித்திய காலத்திற்கு அப்பாற்பட்ட உண்மை. அது எல்லா காலங்களிலுமே அந்த தத்துவம் வந்து இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும், மாற்றம் இருக்காது. ஏதே சாம்ச கலாபும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியா வியாக்குலம் லோகம் ரித்யந்தி யுகே யுகே இல்லையா? அதாவது ஏதே சாம் கலாபும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம்,
இல்லையா? பகவான் ஸ்வயம் கிருஷ்ணர் தான். சோ இந்திரியாரி வியாக்குலம் லோகம் மிருத்யந்த், இங்கேயே நம்ம படிப்போம் இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா. சோ அப்ப அந்த மீனிங்கோட நம்ம படிச்சுக்கலாம். ஸ்ரீ சுக உவாச்ச அத்திர சர்கோ விசர்கஷ, இதுவும் வந்து நெக்ஸ்ட் கண்ட்ரோல படிப்போம். 10 நிலைகள் இல்லையா? அத்திர சர்கோ விசர்கஸ்த, படைத்தல், முதன்மை படைத்தல், இரண்டாம் படைத்தல், ஸ்தானம், போஷணம், உதய, மன்வந்திரே இல்லையா? ஆனு கதா, நிரோத முக்திர் ஆශ්‍රயா, லாஸ்ட் வந்து ஆශ්‍රயா. இந்த ஐ திங்க் 10 திங்ஸ் ஆர் தேர், அதுல கடைசி வந்து ஆශ්‍රயா, அதுதான் இறைவனுடைய திருப்பாதங்கள் என்று சொல்லப்படுவது. அப்படின்னா இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அனைத்திற்கும் மூல காரணம் எல்லாம் வல்ல இறைவன் தான், அவரின்தான் அனைத்துமே தோன்றுகின்றது அப்படிங்கறது வந்து ரொம்ப தத்ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த காம்போசிஷன் சப்ஜெக்ட் அதாவது ஹாஸ் டு கம் பிஃபோர் த ப்ரெடிகேட். அதாவது எதை நம்ம தெரிஞ்சிருக்கோமோ அது கண்டிப்பா முன்னாடி வரும், அதுக்கப்புறம் தான் அதனுடைய மேற்கோள் காட்டி நம்ம தெரியாததெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ இங்க த டிவோட்டி சப்ஜெக்ட் இஸ் எ கிரேட் சிங்கர் அப்படின்னா அவருடைய பண்பு அது. ஒரு வஸ்துவனுடைய பண்பு வந்து பின்னாடி வரும், ஆனா வஸ்துனுடைய நாமம் தான் முன்னாடி வரும். அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். மேலும் இந்த 28வது ஸ்லோகத்துல எல்லா அவதாரங்களுமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது சொல்லப்பட்டிருக்கு அந்த இடத்துல எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே. அண்ட் ஆம்ச கலா, அதாவது விரிவங்கங்களுடைய விரிவங்கம், அது எல்லாமே நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா? ஆனா நாம மேல கிருஷ்ணர்ல இருந்து பலராமர் அப்படி நம்ம அந்த விரிவங்கங்கள்லாம் எடுத்துட்டு வரும்போது அது எல்லாமே டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ் அப்படிங்கறத வந்து நாம படிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த பௌதீக உலகத்துல பகவான் வந்து அதாவது கார்ணோதக சாய் விஷ்ணு, க்ஷீரோதக சாய் விஷ்ணு, அடுத்து வந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இதெல்லாமே விரிவங்கங்கள்ல இருந்து விரிவங்கள் அப்படின்னா பகவான் இடத்துல இருக்கக்கூடிய முழுமையான ஆற்றல்ல ஒரு பகுதியில இருந்து வரக்கூடியவன், அதனாலதான். ஓகே, கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், இந்த இடத்துல கிருஷ்ணா தான் வந்து மூலம் இல்லையா? பகவான் ஸ்வயம், அவரே வந்து பகவான் என்பது ஸ்வயம் பகவான் அவர் அப்படிங்கிறது வந்து அவரை பற்றியான அந்த எக்ஸ்பிளனேஷன். ஹியர் பகவான் இஸ் நாட் yet known but it is referring to Krishna, not to any other incarnation இல்லையா? வேற அத்ரஸ் சாரி ஏதே சாம்ச கலாபும்சா கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், அவரை பத்தி மட்டும்தான் சொல்றது. மேலும் சங்கராச்சாரியர் கூட வந்து நீங்க எல்லாரும் வாசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? கூட வந்து அவரை பத்தி ரொம்ப அழகா ஏகேக தேவம் வந்து தேவகி புத்திரன் இல்லையா அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சங்கராச்சாரியாருமே எடுத்து வச்சிருக்காரு இல்லையா? மேலும் நாம வில் கோ டு, இது ஒரு இருக்கட்டும், ஏன்னா இதுக்கு மேல வந்து நம்ம படிப்போம்னா அது வந்து புரிஞ்சு. நம்ம இப்ப 13வது ஸ்லோகம் அங்க இருந்துதான் படிக்கணும் இல்லையா? ஸோ 8வது அவதாரத்தில் உருக்கிரமர் மேரு தேவியின் தொப்புளிலிருந்து பிறந்தார். அவர் அனைத்து ஆசிரமங்களாலும் வணங்கப்படும் உறுதியானவர்களின் பாதையை காட்டினார். மேரு தேவ்யாம் உருக்ம தர்ஷயன் வர்த்ம தீரம் சர்வாசிரம நமஸ்கிருத்தின் கீழ், அதாவது பிறந்தவர். அதாவது 8வது மன்னராக யார், அந்த அந்த மன்னர் யாருக்கா தொப்புளிலிருந்து அதாவது பிறந்தவர் வந்து யாருன்னா இவர் உருக்கிரமர் என்றது வந்து ரிஷபதேவருடைய இன்னொரு நாமம். ஓகே, சோ ரிஷப மன்னர் தான் வந்து பிறக்கிறார் மற்றும் அவர் மனைவி மேருதேவியின் மகன். இந்த அவதாரத்தில் அதையே காட்டினார், அதாவது அப்சல்யூட் இல்லையா? நான் வந்து அதையும் நாம வந்து பின்பற்றினால் இறைவனுடைய திருப்பாதங்களை சேர்வோமோ அதை வந்து அவர் வழி நடத்தினார் என்று சொல்லப்படுகிறது. இது மக்கள் புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்தி வாழ்க்கையின் அனைத்து நிலைகளையுமே அதிகப்படுபவர்களால் வந்து பின்பற்றப்படுகிறது இல்லையா? கண்டிப்பா நம்ம புலன்களை நாம் கட்டுப்படுத்தணும். பொருள் மனித சுகம் இயற்கையாகவே வாழ்க்கையின் கட்டளைகள் மற்றும் நிலைகளால் 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது நேச்சுரலா நம்ம வாழ்க்கை முறை வந்து 8 பிரிவுகள், அது என்னன்னு பார்க்கலாம். தொழில் மற்றும் கலாச்சார முன்னேற்றத்தின் அதை வந்து மேஜரா ஃபர்ஸ்ட் டிவைட் பண்றது 4
அறிவார்ந்த வர்க்கம், நிர்வாக வர்க்கம், உற்பத்தி வர்க்கம் மற்றும் தொழிலாளர் வர்க்கம் ஆகிய 4 பிரிவுகள். ஒண்ணு வந்து அந்த தொழில் தனமா பண்ணி இல்லையா, அதை வந்து மேனேஜ் பண்ணி போறவங்க. வந்து அந்த மூலதனமா இருக்க. அடுத்து நாலெட்ஜபிளா இருக்கக்கூடியவங்க, ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவங்க இல்லையா. அடுத்து வந்து ப்ரொடக்ஷன் இல்லையா, மற்றும் இது வந்து பிரிவுகள். மேலும் மாணவர் வாழ்க்கை, ஓய்வு பெற்ற வாழ்க்கை மற்றும் துறந்த வாழ்க்கை ஆகியவை ஆன்மீக உணர்தல் பாதையை நோக்கிய கலாச்சார முன்னேற்றத்தின் 4 நிலைகளாகும். அதாவது இது பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசி அந்த நிலைகளை பற்றி எடுத்துரைக்கிறது. இவற்றில் துறந்த வாழ்க்கை முறை அல்லது சந்நியாச முறை அனைத்திலும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு இது. வெறும் காவி உடைய கட்டின்னு தனியா உட்கார்றது கிடையாது. துரத்தல் மனதளவில் இருந்து ஆசைகளை வந்து அற்ற நிலையில வந்து கொண்டு செல்றது. அதுதான் வந்து உண்மையான துறவறம். எதை கொண்டும் திருப்தி கொள்ளக்கூடிய மனசு வந்து இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இதுல சந்நியாசம் வந்து மிக உயர்ந்தது. அதுலயே வந்து நம்ம 4 படிக்கிறோம் இல்லையா, 4 பிரிவுகள். குட்டிச்சாக்கா, பகுதாக்கா, அப்புறம் வந்து பரிவர்காச்சாரியா அண்ட் பரமாம்சா இல்லையா. ஹையஸ்ட் வந்து பரமாம்சா. மேலும் ஒரு சந்நியாசி அரசியல் அமைப்பு ரீதியாக அனைத்து கட்டளைகள் மற்றும் பிரிவுகளுக்கும் ஆன்மீக எஜமான். ஏன்னா அவருடைய வழி நடத்தல தான் நடக்கும் இல்லையா, ஒரு பிராமணருடைய வழி நடத்தல தான் நடக்கும். சந்நியாசி முறையில் முழுமையை உயர்வுக்கான 4 நிலைகள் அதாவது குட்டிச்சாக்கா, பகுதாக்கா, பரிவர்காச்சாரியா இங்கே கொடுத்திருக்காங்க. பரமாம்சா என்று அழைக்கப்படுகிறது. வாழ்க்கையில பரமாம்ச பரிபூர்ணத்தின் மிக உயர்ந்த நிலை, அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா. இந்த வாழ்க்கை முறை மற்ற அனைவராலுமே மதிக்கப்படுகிறது. இதுல எக்ஸாம்பிள் சொல்லுங்க, பரிவர்காச்சாரியார்னு. ஆக்சுவலி பரிவர்காச்சாரிக்கு எக்ஸாம்பிள் நாரத மகர்ஷி. சோ நம்ம அவரை பற்றி படிக்கும்பொழுது கூட இதை பத்தி நம்ம படிப்போம். இனிமே வரும் 5வது சாப்டர்ல படிப்போம் எக்ஸாம்பிள். ஓகே, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு டெஃபினிஷன் உண்டு. குட்டி சாக்கா அப்படின்னாக்கா, நம்ம ஊர் எல்லைக்கு ஒன்று துறக்கணும்னு நினைக்கும் பொழுது ஊர் எல்லை புறமாக ஒரு சிறிய குடிலை அமைத்து அங்கே வந்து இறை தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய உறவினர்கள் மூலியமா வரக்கூடிய உணவை உண்டு கழிப்பது. அதுதான் வந்து குட்டிச்சாக்கா. பகுதாக்கா வந்து ஒரு இடத்துல இல்லாம, அதாவது அந்த உறவினர்களிடத்துல இருந்து எந்த பொருளையுமே ஏந்தாம இல்லையா. சோ அவங்க வந்து இது எடுத்து, அதாவது சொல்லுவாங்க பிக்ஷாம் இது பண்ணி, ஸோ அவங்க எடுக்கிறதே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் எடுப்பாங்க. அந்த சமயத்துல எந்த வீட்டுக்கு செல்கிறார்களோ அவங்க வீட்டை வந்து புண்ணியமான ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த செயல்கள்ல தான் அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ அது வந்து அக்கா. ஸோ அப்போ வீட்டுல இருந்து வர ஸ்டாப் ஆயிடும். ஸோ உணவே வந்து இவர்களிடத்துல இருந்து ஒரு 5 பேர் தான், அதுக்கு மேல கிடையாது. 5 வீடுகள் போகணும் ஒரு நாள். அது உணவு அன்னைக்கு அப்படியேதான் போகணும் இல்லையா. அடுத்து பரிவர்காச்சாரியா. இவர் வந்து இன்னொரு வீடுகளை நம்பி கிடையாது. இவர் அதாவது லோக சஞ்சாரம் மாதிரி போயிட்டே இருக்காரு பரிவர்காச்சாரியா. பரமஹம்ச நிலை வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் வந்து பரமஹம்சம். சோ வாழ்க்கையின் பரமஹம்ச நிலை என்பது பரிபூரணத்தின் மிக உயர்ந்த நிலையாகும். வாழ்க்கை முறை மற்ற அனைவராலுமே மதிக்கப்படுகிறது இல்லையா. சோ அதுக்கு நம்ம கண்டிப்பா வேல்யூ கொடுக்குறோம். நாபி மன்னர் மற்றும் மேரு ராஜா ரிஷபர் இறைவனின் அவதாரம். அவர் தன் மகன்களுக்கு தபஸ்யா மூலம் பரிபூர்ண பாதையை பின்பற்றி அறிவுறுத்தினார். சோ அதனால இவருடைய உடன் பிறந்தவங்க எல்லாமே வந்து தெய்வீகமான காரியங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது ஒருவரின் இருப்பை புனிதப்படுத்துகிறது மற்றும் நித்தியமான மற்றும் தொடர்ந்து அதிகரித்து வரும் ஆன்மீக மகிழ்ச்சியின் நிலையை வந்து அடைய உதவுகிறது. ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் கண்டிப்பா நாம் எல்லாருமே ஏத்துக்கணும் இல்லையா. பௌதிகமான சந்தோஷம் வந்து தற்காலிகமானது, ஆனா ஆன்மீகம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு உயிரினமும் மகிழ்ச்சியை தேடுகிறது. தட் இஸ் ரைட் வேர்ட். நம்ம எந்த நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்து நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா.
மன்னர் நாபி மற்றும் மகாராஜா ரிஷபர் இறைவனின் அவதாரம். அவர் தனது மக்களுக்கு தபஸ்யா மூலம் பரிபூர்ண பாதையை பின்பற்ற அறிவுறுத்தினார், தபஸ் பண்ண சொல்லி. மேலும் இது ஒருவரின் இருப்பை புனிதப்படுத்துகிறது மற்றும் தொடர்ந்து அதிகரித்து வரும் ஆன்மீக மகிழ்ச்சியின் நிலையை அடைய உதவுகிறது. ஸோ அல்டிமேட் கோல் பக்தி. அதை அடையறதுக்கு சுலபமாக முடிகிறது. ஒவ்வொரு உயிரினமும் மகிழ்ச்சியை தேடுகிறது, ஆனால் நிச்சயமாக நித்தியமான மற்றும் வரம்பற்ற அப்படின்னா எல்லையற்ற இல்லையா மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும் என்றும் போது, அதாவது பார்க்கும் என்று யாருக்கும் தெரியாது. மாற்றாக ஜடப்புலன் இன்பத்தை தேடுகிறார்கள். ஆனால் முட்டாள் மனிதர்கள் பல புலன் இன்பங்களிலிருந்து பெறப்பட்ட தற்காலிக மகிழ்ச்சி என்று அழைக்கப்படும் நாய்கள் மற்றும் பன்றிகளால் அனுபவிக்கப்படுகிறது என்பது மறந்து விடுகிறார்கள். சோ அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் எல்லாமே நிகழும். ஸோ அததான் இந்த இடத்துல ஆன்மீக உணர்தல் மூலம் மனித வாழ்க்கை நித்தியமான மற்றும் பௌதிக இன்பத்திலிருந்து விடுதலை இவற்றின் பாதையை மேற்கொள்வது மூலம் தெரியப்படுகிறது இல்லையா. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மனசா, அதாவது வார்த்தைகள் இல்லையா, மனது மற்றும் மூணு இது வாச்சா, மனசா, அடுத்து டக்கு ஞாபகம். நம்ம த்ரீதண்டில என்னென்ன வருது குரு சாது சாஸ்திரா, அதுவும் நம்ம படிக்கணும். குரு சாது சாஸ்திரா ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவிடத்துல பணிவு இல்லைன்னா நமக்கு சாஸ்திரங்கள் கண்டிப்பாவே எதுவுமே புரியாது இல்லையா. நல்ல குரு சாது சாஸ்திரா, சாதுவாக இருக்கிறது, இல்லைன்னா கேட்கறத கேட்டணும்னு இருக்கிறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இதன் மூலம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, மனித வாழ்க்கை தெளிவான மகிழ்ச்சிக்காக கிடையாது. நம்ம மனித வாழ்க்கையே இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம விடுதலை பெற்று நித்தியமான ஆனந்தத்தை எவ்வாறு சேர்வது என்பதை தெரிஞ்சுக்கிறது தான் மனித வாழ்க்கை. அதற்கேற்ற செயல்பாடுகளில் இங்க இருக்கும் பொழுதே நாம ஈடுபடணும் இல்லையா. அதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டியிருக்கும். சோ இந்த ஆன்மீக உணர்தல் தபஸ்வியால் அல்லது தானாக முன்வந்து தவம் என்று மற்றும் பௌதிக இன்பத்திலிருந்து விடுதலை ஆகியவற்றின் பாதையை மேற்கொள்வதன் மூலம் தெரியப்படுகிறது. எஸ். சோ இதெல்லாம் எது வரைக்கும் நமக்கு தெரியாது இருக்கோ அது வரைக்கும் நம்ம அஜ்ஞானத்துலதான். இது பத்தி எல்லாம் நம்ம முயற்சி பண்ணும் பொழுது எல்லாமே நிகழும். பௌதிக இன்பங்களில் இருந்து விலகுவதற்கு பயிற்சி பெற்றவர்கள் அல்லது புலன்களால் தொந்தரவு செய்யப்படாத மனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. இந்த தீரர்கள் மட்டுமே சந்நியாசத்தின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ள முடியும். மேலும் அவர்கள் படிப்படியாக பரமாம்சத்தின் நிலைக்கு போவாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் சந்நியாசம், அதுக்கு அடுத்து பரமாம்ச நிலை வரைக்கும் போவாங்க தியானத்துல ஈடுபட்டு. சமுதாயத்தின் அனைத்து உறுப்பினர்களாலும் போற்றப்படுகிறது. இது கண்டிப்பா. மன்னர் ரிஷப தேவர் கூட இதே மாதிரிதான் இந்த நோக்கத்தை தான் விரும்பினார், பரப்பினார். கடைசி கட்டத்தில் அவர் பௌதிக உடல் தேவைகளிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டார். அதை நீங்க அந்த சாப்டர் படிக்கும் பொழுது எப்படி இருக்கும்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தெய்வீக நிலை அவருடைய உடல் முழுவதுமே பரவி இருக்கிறத உணரக்கூடியவர்களும் உண்டு. மேலும் அவர் இவ்வளவுதான் இப்படிதான் சாப்பிடணும் 5 நாட்கள் போனாங்கன்னா இன்னைக்கு என்ன சாப்பிடணுமோ அது மட்டும் தான் சாப்பிடுவார். இந்த மாதிரி எல்லாத்துலயுமே நம்ம கண்ட்ரோல் இருக்கும் இல்லையா. எப்படி நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லயே வருது இல்லையா, வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்ஹா வேகம், உதர பிரஸ்த வேகம், இது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஒவ்வொன்றுத்தையுமே முயற்சி பண்ணணும். ஸோ மன்னர் ரிஷபர் இந்த நோக்கத்தை இதுதான் ரிஷபதேவரும் பரப்புறார். கடைசி கட்டத்தில் அவர் பௌதீக உடல் தேவைகளிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டார். எஸ், இது செய்ய வேண்டிய ஒண்ணுதான். ஆனா எந்த காலகட்டன்றது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சு நம்ம பொறுப்புகளை முடிஞ்ச பிறகு நம்ம செய்யணும். இது முட்டாள் மனிதர்களால் பின்பற்ற முடியாத ஒரு அரிய நிலைகளாகும். ஆனால் அனைவராலும் வணங்கப்பட வேண்டிய நிலை இல்லையா. சோ இந்த செயல்கள் அனைவராலுமே வணங்கப்பட வேண்டியது.
வாஷ கிருபா சிந்து பியவச்ச நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமஹ. ஓகே, நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா இப்ப மீட்டிங் இருக்கு ஆண்டி பிரபு, அதனாலதான். ஓகே, கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நம்ம எத்தனாவது ஸ்லைடு ஸ்லைட்ஸ்ல வந்து நம்ம படிச்சது. நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்லோகங்கள் அது வரைக்கும் போன பிறகு நம்ம அதுக்கப்புறம் படிக்கலாம். மாதாஜி இந்த வாரம் 28வது ஸ்லோகம் அப்லோட் பண்ணல மாதாஜி. ஸோ அதுல நடுநடுல ஸ்லோகங்கள் நாம வந்து ஒன்னொன்னா டைரக்டா அவதாரத்தை பத்தியுமே மீண்டும் அந்த ஸ்லோகங்கள் இருக்காங்களோ அந்த மேன்மையான அந்த குணா. ஓகே மாதாஜி 2 வாரமா இது கிளாஸ் அப்லோட் பண்ணல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குறதா தெரியலையா? கேக்கல. மணிமேகல் மாதாஜி நீங்க சொல்லுங்க மாதாஜி. 3 வாரம் ஆச்சு கிளாஸ் அப்லோட் ஆகல. என்ன மாதாஜி அட்டெண்டன்ஸ் போடலையா நீங்க? அட்டெண்டன்ஸ் போட்ட மாதாஜி. கிளாஸ் நடத்தின கிளாஸ் அப்லோட் இந்த இதுல பிளேலிஸ்ட்ல வரல. நான் போடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. 2 வாரமும் போடல, இதோட 3வது வாரம். நான் போடுறேன் மாதாஜி, எடுத்து போடுறேன். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கேட்கவே இல்ல மாதாஜி பேச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பேசிட்டே இருக்காங்க, நமக்கு கேட்கல. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பேசுறது கேட்கவே இல்ல மாதாஜி. கேட்கல. மெசேஜ் போடுங்க மாதாஜி. மணிமேல மாதாஜி பேசுது. மாதாஜி இருங்க, கால் பண்ணலாம் மாதாஜி. மாதாஜி சொல்லிட்டே இருக்காங்க என்னமோ. அதான் பாக்குறாங்க. ஐயோ பாக்கலையே மாதாஜி. வெயிட், மாதாஜி ரீகனெக்ட் பண்றாங்க, வெயிட் பண்ணுங்க. ஒண்ணும் கேட்கல. யாருடைய போன்ல பேசுறாங்க. இல்ல நான் இல்ல, பேசினேன். இப்ப மாதாஜி அவங்க கால் தான் பண்ணிட்டேன். ரீகனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிப்பா, பண்ணிட்டு இருக்காங்க. கால் பண்ணிட்டேன் மாதாஜி. ரொம்ப நேரமா இல்ல, ரொம்ப நேரமா ஆடியோ இல்ல. அதான் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப எதுல இருந்து கேட்கலன்னு கேட்டாங்க. சொன்ன அவதாரங்கள் ஆரம்பத்துல இருந்து இல்ல. இந்த ஸ்லைடு தான் கேட்டாங்க, கடைசி ஸ்லைட பத்தி சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் கேக்குது மாதாஜி. இப்பதான் கேக்குது மாதாஜி. இவ்வளவு நேரம் அப்பயே என்ன எனக்கு சொன்னீங்க? என்ன சொன்னன்றது எனக்கு கூட தெரியல. உங்களுக்கு அது வீடியோல வருதான்னு கூட எனக்கு தெரியல. நான் பாட்டு சொல்லிட்டே இருந்தேன் நானு. வீடியோல வராது மாதாஜி, கேட்கலையே உங்களுக்கு, வராது. அப்படியா? நான் பேசுனது வராதா? ஒண்ணுமே இப்ப கேட்கவே இல்ல கேட்கலன்னா மாதாஜி. இதுல எப்படி இதாகும், நீங்க ரெஜிஸ்டர் ஆகும். கடைசியில வரைக்கும் நீங்க ஏன் இப்படி சைலண்டா இருந்தீங்க? மாதாஜி நான் கடைசியில சொல்லிட்டு தான் பேசணும் மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு இப்பதான் மெசேஜ் கடைசியில தான் போட்டுக்கிட்டே மாதாஜி. இருந்தோமே. மெசேஜ் போட்டீங்களா? ஆமா, மெசேஜ் பார்த்தேனே. போட்டுட்டே இருக்காங்க மாதாஜி. நீங்க சொல்லிட்டு தான் இருந்தோம் மாதாஜி.
நான் தான் அதுக்குள்ள முழுகி போய் பேசிட்டு இருந்தேன்னு மாதாஜி நினைக்கிறேன். ஒரு 3 மினிட்ஸ் தான் மாதாஜி, ரொம்ப இல்ல மாதாஜி, 4 அப்படியா? அந்த மினிட்ஸ். கடைசி ஸ்லைடு அப்படின்னு ஓகே, சொன்னீங்க அதோட. சரி போட்ட விடுங்க. அப்ப மறுபடியும் எடுத்துக்கினா போச்சு. சரிங்களா? அது ஒரு மாதாஜி பெரிய கிளாஸ் கஷ்டம். வந்து இதோட முடிச்சுக்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம்ல சொன்னீங்க, அது வரைக்கும் கேட்டுச்சு மாதாஜி. ஓகே ஃபைன். ஏன்னா அது வரைக்கும். அடுத்த அதாவது இப்போ நான் 5th இருந்து நான் இருக்க மாட்டேன் இல்லையா, 4 days இருக்க மாட்டேன். அதனால ஒரு கிளாஸ் நம்ம கண்டிப்பா மிஸ் பண்ணுவோம். இன்னொன்னு வந்து நம்ம வைபவ் வந்து ஒரு 2 கிளாஸஸ்னா வீக்லி எடுத்தாதான் நம்மளால வந்து கோப்பப் பண்ண முடியும். ஏன்னா ஒரிஜினலா எங்களுக்கு எடுக்கிறாங்கன்னா 2.5 மணி நேரம் எடுக்கிறாரு பிராஞ்சயத்தினே பிரபு. எப்படியும் அவர் 12:30 வரைக்கும் எடுத்துருவார், 10 மணில இருந்து. ஓகே, அவ்வளவு நேரம் எல்லாரும் உட்கார கூட முடியறது கிடையாது. ஆனா உங்களாலையும் முடியாது, என்னால கூட முடியறது இல்ல. பட் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்றேன் நான். ஆனா உங்களுக்கும் முடியாதுன்ற அர்த்தமாகல. நாளைக்கு கிளாஸ் வைக்கல மாதாஜி. காலையில Night 10 time. மணில காலையில 10ல இருந்து 12:30 வரைக்கும் சண்டே. ஓகே, எங்களுக்கு நாங்க அட்டென்ட் பண்ணக்கூடிய பக்தி வைபவ் கிளாஸஸ் அப்படிதான் போகும். ஓகே, மினிமம் 12:20 அது வரைக்கும் தான் எடுப்பார் அவர். அது 12க்குள்ள டாம் முடிக்கவே மாட்டார். பிரபுஜி அப்படியே முழுகி போயிடுவார் அவர். ஓகே, அந்த மாதிரி உங்களால வந்து நான் 2.5 மணி நேரம் இனிமே அதான் மார்னிங்ல தான் போயிடலாம் கோயிலுக்கு டிசைட் பண்ணிட்டேன் நான். ஸோ நான் இனிமே ஈவினிங் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி கூட எடுப்பேன். ஆனா இன்னைக்கு இப்ப எனக்கு 6:30 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு என்என்டி பிரபுஜியோட. அதனால வந்து நான் ஐ எம் க்ளோசிங், அதர்வைஸ் ஐ வில் கண்டினியூ ஒன்லி இன்னும் கொஞ்ச நேரம். ஓகே, கோயிங் ஃபார்வர்ட் டில் 7 கூட நான் எடுப்பேன். நான் இதுக்கு போயிட்டு வந்த பிறகு எடுக்கிறேன். இப்போ ஆனா Thursday அண்ட் Saturday இஸ் தட் ஃபைன்? உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்தாக்கா நீங்க நோ ப்ராப்ளமா? நோ ப்ராப்ளம். எத்தனை மணிக்கு மாதாஜி? சேம் இதே 5 மணிக்கு தான். ஓகே மாதாஜி. என்ன மார்னிங்னா நோ ப்ராப்ளம் மாதாஜி. மார்னிங் கோயில் சர்வீஸ் இருக்கு, அதனால கேட்டேன். மார்னிங் நான் எடுக்கவே முடியாது மாதாஜி, ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்கு இல்லையா. அதுலயே நான் கொஞ்சம் 1 hour ஐ மேக் எ பிரேக் அண்ட் தென் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்னு போயிடுறேன் நான் இப்போ இன்னையில இருந்து. ஈவினிங் வந்து நான் கோயிலுக்கு போனா கஷ்டமா இருக்குன்றதுக்காக காலையிலே போயிடலான்னு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ அதனால ஈவினிங் இனிமே நான் ஸ்ட்ரெச் பண்ணுவேன். அதனால நீங்க கொஞ்சம் அதாவது யாத்திரை போயிட்டு வந்த பிறகு நான் ஸ்ட்ரெச் பண்ணுவேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இப்போ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த Thursday அண்ட் சாட்டர்டே வந்து யாரோட கிளாஸ் இருக்கிறது ஆக்சுவலி? நான் வேணா மத்தியானமே எடுத்துறேன். ஓகே, மத்தியானம் வந்து ஒரு 2 o'clock எடுத்தா பரவாயில்லையா? இல்ல உங்களுக்கு தூக்கம் வருமா உங்களுக்கு? மாதாஜி எடுக்கிறாங்கல்ல மாதாஜி, 2 4 4 5 உஷா மாதாஜி. இல்ல இருங்க தாரணி மாதாஜி எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்க? 3 மணிக்கு. 3 மணிக்கு. 3 to 4. ஓகே, அப்புறம் உஷா மாதாஜி 4 to 5. 4 to 5. ஆனா எனக்கு 5:30 மணிக்கு டீச்சர்ஸ் மீட்டிங், லாங்குவேஜ் லீடர் மீட்டிங் இருக்கும். அதனால எனக்கு கஷ்டம், எடுக்க முடியாது. அப்படி எடுத்தா ஈவினிங் 7 மணிக்கு தான் எடுக்க முடியும். அது நாளைக்கு ஈவினிங் எடுக்கலாம்ல மாதாஜி? நாளைக்கு டியூஸ்டே வேணா 7 மணிக்கு ஓகேவா உங்களுக்கு? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. இவங்க ராதிகா மாதாஜி எத்தனை மணிக்கு முடிவாங்க? ராதிகா மாதாஜி அவங்க கிளாஸ் முடிஞ்ச பிறகு வேணா வச்சுக்கலாமா? சாட்டர்டே விட்டுலாம். ராதிகா மாதாஜி இங்கிலீஷ் எடுக்கிறாங்களா 7 மணிக்கு? 7 மணிக்கு உங்களுக்கு 18 நாள் கிளாஸ் இருக்காதா? நாளைக்கு இல்ல. நாளைக்கு இல்ல, 14th ஏப்ரல் தான் உங்களுக்கு 18 days கிளாஸ். அது வரைக்கும் கிடையாது. ஓகே, ஸோ நீங்க நாளைக்கு ராதிகா மாதாஜி 5 to 6 தான் எப்பவுமே எடுப்பாங்க இல்லையா? 6:30 முடிச்சிருவாங்க இல்லையா? ஆமா, மாதாஜியோடது வந்து ஈவினிங் 5:30 தான். 5 to 6 தானே. அதுக்கப்புறம் வேணா நம்ம எடுத்துக்கலாமா? மோகன்தாஸ் பிரபு வரலங்கிறது எடுப்பாங்களா எல்லாம் தெரியாது. இல்ல எடுப்பாங்க, அவங்க 1 hour கண்டிப்பா எடுப்பாங்க. அவங்களது முடிச்ச பிறகு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? யாராவது எனக்கு ஒரு நிமிஷம் போன் பண்ணீங்கன்னா கூட போறோம். ஐ வில் கனெக்ட். ஆக்சுவலி அவங்க இருக்கும்பொழுது நான் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. இட் ஷுட் நாட் பி டிஸ்டர்பன்ஸ் அவங்க கிளாஸ்க்கு. அதனால ஓகே. வாஞ்சகல்பதாரோபியச்ச கிருபா சிந்துபியவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய்.